வணக்கம். கிரேஸ் மெட்டல் ரூஃப். இப்போ ஒரு மண்டப வீடியோ உங்களுக்கு வெளியிடுறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹரிஜாண்டல் பொசிஷனில் பிரைட்னஸ் வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். இந்த மண்டபம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். டிஎஸ் கல்யாண மகால், ஈரோடு. இந்த இப்போ ஒரு செட்டு உங்களுக்கு வந்து காட்டிகிட்ருக்கேன் இல்லையா, இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா லென்த் 60 அடி, அகலம் வந்து 47 அடி. இதோட சுற்றுப்புற பகுதியை இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஒரு கிராமத்து சூழ்நிலையில் சார்ந்தது இந்த இடம். இந்த செட்டை பற்றி நான் உங்களுக்கு இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. இந்த செட்டு 60க்கு 47. என்ன இது எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்க மண்டபத்தில் கிச்சன் பகுதி பத்தலை, அதாவது அந்த பகுதியில் பஃபே சிஸ்டம்ன்ற ஒரு ஆப்ஷன் பத்தலைங்கிறதுனால இப்போ அந்த மண்டபத்தோடு சேர்ந்த பகுதியை அவங்க விலைக்கு வாங்கி அதை கிரயம் பண்ணதுக்கப்புறம் செட்டு போடுறதுக்கு எங்களை கூப்பிட்றாங்க. நாங்கள் போய் அந்த கிச்சன் ஏரியா யூனிட்டை நல்ல முறையில் வடிவமைச்சு கொடுத்துருக்குறோம். அதாவது அந்த செட்டுக்கும் இந்த செட்டுக்கும் கேப்பே இல்லாதபடி லிங்க் பண்ணி நாங்கள் அந்த கிச்சனை அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறோம். மிக சிறப்பாக வந்திருக்குது. இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதில் வந்து 5 அடி காம்பவுண்ட் எடுத்திருக்கோம். மேற்படி ஏரியாவை ஃபுல்லாகவே நாங்கள் சீட்டில் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலே டாப் பார்ட்ரு, பீடி பாட்டம் பார்ட்ரு ப்ளஸ் லூவர் எல்லாமே வச்சு சிறப்பாக கொடுத்துருக்குறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சைடுலேருந்து வர்ற வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிரிம்ப் மாடலில் செட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த கிரிம்ப் மாடல் அந்த சைடு கிளாடிங் சீட்டு இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கிரிம்ப் மாடல் கிளாடிங் சீட்டு. இதிலேருந்து வர வாட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்தவங்களோட ஸ்பேஸ்க்கு போகாது, அப்படியே வலிஞ்சு வாட்டர் பீடிங் வழியில் நமக்கு வெளியில் வந்துடும். இதனால் தண்ணி அடுத்தவங்க இடத்துக்கு போகுது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்காது. சம்டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லுக், எலிவேஷன் லுக்கு நல்லா ஒரு கிடைக்கும், நல்ல ஒரு லுக் அவுட்டு கிடைக்கும், பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். இந்த இடம் ஈரோடு டிஎஸ் மகால் கிச்சன் ஸ்பாட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து இதுபோல் மண்டப ஒர்க்குங்களை எடுத்து விசேஷமாக அதிகமாக பண்ணிக்கிட்டுருக்குறோம். மண்டபம்னு கிடையாது, வேர் ஹவுசிங் ஒர்க்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ் கொண்ட ஏரியாக்களை சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் இந்த சீட் கலரு என்ன வேணும், இந்த ஒயிட்டு வேணுமா க்ரீன் வேணுமா அப்படின்றது எதுவுமே மண்டப ஓனர் ஃபிக்ஸ் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் என் சாய்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த சீட்டில் என்ன கலரு, எந்த இடத்துல எந்த சீட்டு போடணும் என்ன ஃபுல்லாகவே என் ஆப்ஷனில் அவர் கொடுத்துட்டதுனால நான் வந்து ஓன் டிசிஷன் எடுத்து சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்குறேன். இது ஃப்ரண்ட் எலிவேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 16 அடி அகலத்துக்கு 12 அடி உயரத்துக்கு ஸ்லைடிங் டோரு எம்எஸ் 16 கேஜி சீட்டில் நல்லா போட்டு கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து சன்சைடு பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. இதுபோல் தேவை உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். தேவை உள்ள கஸ்டமர் காண்டாக்ட் பண்ணுங்கள். 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்து நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவையான பட்சத்தில் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபேப்ரிகேட்டர்ஸ் நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு கஸ்டமர் மாதிரி நீங்கள் கால் பண்ண தேவையில்லை. ஃபேப்ரிகேட்டர்ஸ் நீங்கள் ஓனாகவே எனக்கு கால் பண்ணலாம். ஏன்னா ஐடியா சப்போர்ட் எது வேணாலும் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி மாதிரி ஃபோன் பண்ணி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏதாவது வந்து ஓப்பன் டாக்காக பேசுங்க, அதுதான் ஒரு நல்ல அணுகுமுறையாக இருக்கும். என்னுடைய கஸ்டமர்களுக்கு நான் குறிப்பாக சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்பி வர பட்சத்தில் குவாலிட்டியாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்கள் இடத்துக்கு இது பாருங்கள், ஸ்லைடிங் டோரு 16 அடி அகலம் கொண்டது. இதில் வந்து ஒரு பெரிய லாரியே உள்ள இன்வென்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லாரியை ரிவர்ஸ் விட்டு தேவையான பொருளை உள்ளேயே ஏற்றிக்கலாம், உள்ளேயே ஏற்றி அன்லோடிங் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சன்செட் வச்சு நீட்டாக சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட வெளிப்புற அமைப்பு இப்போ காட்டிகிட்ருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் உங்களுடைய லே அவுட் எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் சரி தான், உங்களுடைய லே அவுட்டு இந்த இடத்த உங்கள் டீட்டெயில்ஸ் மாத்திரம் கொடுத்தா போதும். அதில் கல்யாண மண்டபமோ அல்லது வேர் ஹவுசிங்கோ அல்லது குடோனோ அது எந்த பொசிஷனில் என்ன மாடலில் பண்ணால் உங்களோட சைட்டுக்கு எப்படி பண்ணால் நல்லாயிருக்குன்ற டிசைன் எல்லா டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. சிலர் வந்து அதிகமாக கேட்குறீங்க சார் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அப்படின்ற. நான் என் கஸ்டமர்களுக்கு பொதுவாக நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன பொருள் போடுறோம் அதை பொறுத்து தான் அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அல்லது டோட்டல் பட்ஜெட் அப்படிங்கிறது நமக்கு வரும்.
சும்மா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட் ரேட் அப்படின்னுங்கும்போது வீடுங்களுக்கு ஒரு மாதிரி வரும், ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு வேறு மாதிரி வரும், இல்லை ஹை குவாலிட்டி மெட்டீரியல் போடும்போது வேறு மாதிரி வரும். ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது வந்து நம்ம போட போகிற பொருளுகளுக்கு தகுந்த மாதிரி, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் வரும். சரிங்களா? அதனால் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது ஒத்த வார்த்தையில் நம்ம சொல்லிட்டு போக முடியாது. அதை பற்றி நீங்கள் சொல்லும்போது அதை நான் உள்வாங்கி அதுக்கப்புறம் அது என்ன ஸ்கொயர் ஃபீட் ரேட்டாக என்னன்ற டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு தருவேன். சரிங்களா? ஒரே வார்த்தையில் ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன அப்படின்னு ஒரு வார்த்தையில் வேலையோட தன்மையை அப்படியே டக்குன்னு விளக்கிட முடியாது. அதனால் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை சொல்லுகிற பட்சத்தில் அதனோட டீட்டெயில் நான் சொல்லுவேன். இதுவரை பார்த்ததுக்கு